Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோல பார்க்க போறோம் அப்படி பாத்தீங்கன்னா 7 அதிசயத்தில் ஒன்றான பிரமிடை பத்தி தான் இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். அப்புறம் பிரமிடை வைப்பதனால் ஏற்படும் நன்மைகளும் வந்து பார்க்கலாம். அதை எப்படி செய்வதும் என்பதையும் பார்க்கலாம். இதோட பொருட்கள் எல்லாம் என்னென்னு பார்த்துடலாம். ஸ்கேல் எடுத்திருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அது என்னென்னு காட்டுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபெவிகால், அப்புறம் ஸ்கெட்சு, சிசரு, அப்புறம் அந்த லேசான அட்டை வந்து முக்கியமாக எடுத்திருக்கேன். அண்ட் நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் பிரமிட் வந்து செஞ்சு வச்சுருந்தேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதை வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதோட சைஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து வீடியோவில் காமிச்சிருப்பேன். நீங்கள் வேணால் ஸ்டாப் பண்ணி கூட வீடியோ வந்து பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் எக்ஸாம்பிளுக்கு ஒன்று வச்சு கட் பண்ணி வச்சுருந்தேன்ல, அதை பார்த்தீங்கன்னா இந்த லேசான அட்டை மேலே வச்சுட்டு அது ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்து நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அப்படியே நீங்கள் இந்த மாதிரிலாம் வேணாம், எனக்கு அப்படியே பண்ண தெரியும் அப்படின்னா நீங்கள் சாதாரணமாக வந்து இந்த ஸ்கேல் வச்சே பண்ணிடலாம். பட் நீங்கள் இந்த மாதிரி எக்ஸாம்பிளுக்கு வச்சு பண்ணும்போது இன்னமும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம டக்குன்னு போட்டுடலாம். இந்த பிரமிட் பண்ணும்போது ஒரு இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட் என்னது அப்படி பார்த்தீங்கன்னா இதோட சைஸ் தான் ரொம்பவே முக்கியம். நான் எக்ஸாம்பிளுக்கு வச்சுருந்தேன்ல, அது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கரெக்டாக அந்த பக்கத்துலேயே வச்சு நீங்கள் வந்து பண்ணியிருக்கோங்க. இதே மாதிரி நம்மளுக்கு 4 வந்து தேவைப்படும். இந்த ட்ராயிங் பண்ணியிருக்கேன்ல அது. ஸோ பிரமிட்னா 4 சைடு தான் இருக்கும். ஸோ நான் 4 பக்கம் வந்து பண்ணியிருக்கேன். அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்னொன்று வாட்டி நான் வந்து ஒரு ஸ்கேல் எடுத்து கோடு மாதிரி வந்து போட்டுக்கிறேன். அப்படி போடும்போது உங்களுக்கு மடக்கிட்டு ஒட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கட்டிங் வந்து பண்ண போகிறோம். ஸோ இந்த கட்டிங் வந்து கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு சைஸ் ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருந்தேன்ல. ஸோ அதனால் இந்த கட்டிங் பண்ணும்போது கரெக்டாக அந்த சைட்லலாம் கரெக்டாக வந்து கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு நீட்டாக வரும் அந்த பிரமிடு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லா இடத்துலையும் வந்து கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கட் பண்ணிட்டேன். இப்போ நல்லா ஸ்கேல் வச்சு நம்ம கோடு போட்டிருக்கோம்ல, அங்கெல்லாம் வந்து நல்லா மடக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த பிரமிட் வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஷேப்பாக வந்து கிடைக்கும். அந்த பிரமிட் ஷேப்பில் நல்லா கிடைக்கும். அண்ட் நெக்ஸ்ட் என்ன பண்ணேன்னா அந்த கோடு மாதிரி நான் போட்டு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இப்போ நான் மடக்கிறேன் பாருங்கள். அதை நல்லா பெருசாக வந்து போட்டுக்கோங்க. ஒரு இன்ச்சு இல்லை 2 இன்ச்சு மாதிரி போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, நான் ரொம்ப சின்னதாக போட்டுட்டேன். உங்களுக்கு சின்ன பாயிண்ட் சொல்லியிருக்கேன், அதை பாருங்கள். பிரமிட் வைக்கும் முறை: வடக்கு பார்த்து வைக்க வேண்டும். பிரமிட் எப்படி வேலை செய்கிறது என்பதை எப்படி கண்டுபிடிப்பது? தக்காளி பழத்தை ஒன்று எடுத்து வடக்கு பார்த்துள்ள பிரமிடுள்ளே வைத்து 1 வாரம் அல்ல 1 மாதம் பிறகு வந்து பார்த்தாலும் தக்காளி பழம் சுருங்கும் தவிர அழுகி போகாது. இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ அடுத்த நன்மை பார்க்கலாம். இப்போ ஒரு சின்ன கிண்ணத்தில் இல்லை சின்ன டம்ளரில் எடுத்து தண்ணி ஊற்றி வச்சுருங்க. அதை எடுத்து நீங்கள் அந்த பிரமிட்குள்ளே வச்சுட்டு கொஞ்ச நேரம் அல்ல 1 நாள் கழித்து வந்து அந்த தண்ணியை குடிக்கும் போது உங்கள் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் அதில் இருக்க ஒரு மேக்னெட்டிக் பவர் வந்து அந்த தண்ணியை நல்லா சுத்தம் பண்ணும். இது ரொம்ப நல்ல விஷயம். இதை முக்கியமாக எல்லாருமே இந்த வீடியோ பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கிருஷிகா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். We can see you in next video. Bye.